ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு சினிமா நியூஸ் சவுத். நீங்கள் சோஷியல் மீடியாவை அதிகமாக யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக நான் பார்த்த மாதிரி நீங்களும் இந்த ரெண்டு விஷயங்களை சமீப காலமாக ரொம்ப பார்த்துருப்பீங்க. ஒன்று இந்த ரீல்ஸ், இன்னொன்று இந்த ரீல்ஸ். இதுல இந்த சாம்பிக்கோ அப்படிங்கிறது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கறத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்க இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த லாலல லீலாவுக்கு வருவோம். இதுக்கு என்ன அர்த்தம், இது எந்த நாட்டு பாட்டு? அதுக்கான விடை, இந்த பாட்டு அர்மேனியன் நாட்டு பாடல். அர்மேனியன் சிங்கர் ஒக்சி அவுடலியான் இந்த பாட்டை பாடியிருக்கிறாங்க. அவங்களே தான் இந்த பாட்டுல நடிக்கவும் செஞ்சிருக்காங்க. அசகோசா அப்படிங்கிற ஆல்பத்துல வந்த பாட்டு தான் இது. சரி, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உண்மையை சொல்ல போனா இந்த லாலல லீலாவுக்கு பெருசா எந்த அர்த்தமும் கிடையாது. நம்ம ஊர்ல பாட்டோட தொடக்கத்திலையும் இடையிலையும் வருமே இந்த இதேதான். இதுக்கு எப்படி எந்த அர்த்தமும் கிடையாதோ அதே மாதிரிதான் இந்த லாலல லீலாவுக்கும் எந்த அர்த்தமும் கிடையாது. பட் இந்த பாட்டோட தொடக்க வரிகளுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் உங்ககிட்ட நடிக்கிறேன், நடிச்சு உன்னை வெறுப்பேத்துறேன், தினம் தினம் உன் உயிரை வாங்குறேன் அப்படிங்கிறது தான். ஃபுல் லிரிக்ஸ்க்கும் அர்த்தம் சொல்ல எனக்கு ஆசைதான், பட் உங்களுக்கு பொறுமை இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, இது எந்த நாட்டு பாட்டு, இதை யாரு பாடியிருக்கா, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எல்லாம் பார்த்தாச்சு. ஆனா நம்ம ஆளுங்களுக்கு அந்த பாட்டோட அர்த்தம் எல்லாம் வேண்டவே வேண்டாம். சம்பந்தம் இருக்கோ இல்லையோ விதவிதமா ரீல்ஸ் பண்ணணும், அவ்வளவுதான். அதுல நம்ம இந்தியர்களை எப்பவுமே அடிச்சுக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்பவும் சொல்ற மாதிரி தான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.